7000 கம்மியாவா? 7000 கம்மியா வரும். ஒரு ஏசிக்கு 7000 அந்த ரேஞ்ச் கம்மியா வரும். गाइस நெக்ஸ்ட் ஃப்ரிட்ஜ் வந்து பார்க்க போறோம். சோ பாத்தீங்கன்னா ஃபுல் பேக்கிங்கோட தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவிமே இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் தான். சோ லோக்கல் பிராண்ட்லாம் இல்ல. செகண்ட் மாடல் இது. இதுல பாத்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே வரும். மாவு கட் பண்றது, மாவு பேசியறதுல இருந்து காய்கறி கட் பண்றதுல இருந்து ஜூஸர்ல இருந்து எல்லா ஆப்ஷனுமே வரும். 9500 குயின் சைஸ். குயின் சைஸ் 3 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 12000 1100 சொல்வாங்க. நம்ம கிட்ட 5 இன்ச்சஸ்லயே 13000 கொடுக்குறோம். இது இந்த மாடல் ட்ரிபிள் டோர் இருக்கு. நீங்க ட்ரிபிள் டோர் வரையும் இருக்கு. ட்ரிபிள் டோர் வரையும் இருக்கு. நீங்க வெளிய போய் எடுக்க போனீங்கன்னா ஒரு 19000 20000 சொல்வாங்க. நம்ம கிட்ட வெறும் 14500 வரும். गाइस இவங்கட்ட வந்து பாத்தீங்கன்னா அப்ளையன்ஸ் மட்டும் இல்லாம சைக்கிளுமே வந்து பாத்தீங்கன்னா சரியான பிரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வேற எங்கேயுமே கிடைக்காத பிரைஸ்ல, அதாவது ஷோரூம்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 30% டிஸ்கவுண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. Hi guys, welcome back to our channel Raja's Vlog. And இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோ பண்றதுக்காண்டி பாத்தீங்கன்னா நம்ம வந்து கணபதி என்டர்பிரைசஸ் ராமபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஷோரூமுக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா 30% டிஸ்கவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. வேற எங்கேயுமே கிடைக்காத பிரைஸ்ல, அதாவது ஷோரூம்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 30% டிஸ்கவுண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சொல்லிட்டு நிறைய ஹோம் அப்ளையன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் பிரைஸ்ல இருந்து 30% டிஸ்கவுண்ட்ல கிடைக்கும். அண்ட் சைக்கிள் கூட அவைலபிளாக இருக்குது. இந்த ஏகப்பட்ட இது மாதிரியான திங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா என் சைடு பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு தான் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிக் வச்சுருக்காங்க. சிங்கிள் டோர், டபுள் டோராக இருக்கட்டும், அண்ட் எலகண்டான பெரிய பெரிய மாடல்ஸு பார்த்தீங்கன்னா இருக்குது. வேர்ல்ஃபுல் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட பெரிய டீலர், வேர்ல்ஃபுல்லோட பெரிய டீலர் இவங்க. அண்ட் அந்த மாடல் வேர்ல்ஃபுல்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். அண்ட் இங்கே பாருங்கள், வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கெல்வினேட்டர் வச்சுருக்காங்க. வேர்ல்ஃபுல்லே வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க. அண்ட் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இல்லாமல் மிக்சியாக இருக்கட்டும், ப்ரெஸ்டீஜ் இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் ப்ரைஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கம்மியான ப்ரைஸ்லேயே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத இங்கே உள்ளவங்கள்ட்ட நம்ம வந்து கேட்க போகிறோம். ஸோ ஓகே, நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோரூமில் வேலை பார்க்குறவங்க வந்து இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ, நம்மகிட்ட வந்து எல்லா ஹோம் அப்ளையன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 30% வந்து கம்மியாக கொடுக்குறீங்க அதர் ஷோரூமை காட்டிடும் அப்படின்னா எப்படி அது நம்மள்கிட்ட பாசிபிளாக இருக்குது? பிராண்ட் நியூ ப்ராடக்ட் தான், லைட் டென்ட் ஸ்க்ராச்சஸ் கேட்டரில் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாட் பீஸாக எடுக்கும். 100 பீஸ் 200 பீஸ் எடுக்கிறதுனால நம்ம ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். ஷோரூமுக்கு நம்மளுக்கும் கம்பேர் பண்ணால் ஒரு 6000 8000 அந்த ரேஞ்ச் டிஸ்கவுண்ட் வரும். ஆனால் உங்களுக்கு யூஸ்டு ப்ராடக்ட், ரிவ்யூ ஒர்க் பண்ணது அந்த மாதிரி கேட்டகரியில் எதுவுமே வராது. எதுவுமே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ் இது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எல்லாமே பிராண்ட் நியூ தான், பிராண்ட் நியூ தான். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ், டென்ட் இது மாதிரி எது சில பார்ட்ஸ் டேமேஜ் இது மாதிரி இருக்கும். மற்றபடி ஒர்க்கிங் எல்லாமே சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் பிரித்து செக் பண்ணியே காட்டலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். பிராண்ட் நியூ தான். நம்ம ரீ ஒர்க் பண்ணதை எடுக்கிறது, யூஸ்டு ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ண நம்ம பயப்படலாம். எல்லாமே ஸ்டீல் பேக்கிங் ஷோரூமில் எடுக்கிற கேட்டகரியில் கொடுப்போம். ப்ரைஸ் டிஃப்ரென்ஸும் நல்லா இருக்கும். இதுக்கு வாரண்டி எல்லாமே, கம்பெனி வாரண்டி எல்லாமே இருக்குமா? வாரண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூமில் 1 இயர் கொடுத்து நாங்கள் 6 மந்த்ஸ் பேக்கப் பண்ணுவோம். 6 மந்த் ஆமாம், 6 மந்த்ஸ் பேக்கப் பண்ணுவோம். எந்த சென்னைக்குள்ளனா ஃபுல்லாக மோஸ்ட் ஆஃப் 6 மந்த்ஸ் பேக்கப் பண்ணுவோம். வாரண்டி வேணாம் அப்படின்னா ஒரு 1500 ரூபீஸ்க்கு மைனஸ் ஆகும். 1500 மைனஸ் ஜிஎஸ்டி பில்லோட வந்து. ஸோ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ப்ரோ. எனக்கு வந்து சரி ஏசி இல்லாமல் இருக்கவே முடியாது யாராலையும். ஸோ ஏசி வந்து கம்மியான ப்ரைஸில் வாங்கலாம்னு நினைப்பாங்க. நம்மகிட்ட வந்து ஏசி என்ன ப்ரைஸில் வந்து ஸ்டார்ட் ஆகும்? ஸ்டார்டிங் பேசிக் 3 ஸ்டார் ரேட்டிங்லாம் மாடல் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் ஆன்லைன்லேயும் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு 37 அந்த ரேஞ்ச் வரும். நம்மகிட்ட 30,000 வரும். 7000 கம்மியாவா? 7000 கம்மியாக வரும். ஒரு ஏசிக்கு 7000 அந்த ரேஞ்சு கம்மியாக வரும். இதே பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்ல இருக்கு, 4 ஸ்டார் ரேட்டிங்ல இருக்கு. 5 ஸ்டார் ரேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 42 41 அந்த ரேஞ்ச் வருது. நம்ம கிட்ட 33,000 வரும். 33,000. ஆமா, லேட்டஸ்ட் மாடல். 2023 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்மியா வரும். உங்களுக்கு மத்த ஷோரூமுக்கும் இவங்கட்ட வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபாய் கம்மியா வரும். அதே மாதிரி லேட்டஸ்ட் இயர் எண்ட் ஸ்டாக் கடை எல்லாம் 2022 23 மாடலே கிடைக்கும். ஓ, லேட்டஸ்ட் ஷோரூம்ல கிடைக்காது. ஷோரூம்லயே 23 மாடல் கிடைக்காது, ஆன்லைன்லயும் கிடைக்காது. நம்ம கிட்ட நம்ம குடோன்ல இருந்து டைரக்டா எடுக்கிறதுனால நம்ம சூப்பர் சூப்பர். ஸோ ஆனால் நம்மகிட்ட வேர்ல்ஃபுல் தான் மோஸ்ட்லி இருக்கும். மோஸ்ட்லி வேர்ல்ஃபுல்லோட டீலர்ஸ் தான் நீங்கள் மோஸ்ட்லி. ஓகே, பார்த்தீங்கன்னா கைஸ், நீங்கள் வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஏசி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஏசி வாங்கிக்கலாம். அந்த வெளியூருக்கு பண்ணிடலாமா? வெளியூருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணிடலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் சீசனில் இம்பார்ட்டன்ட் திங் வந்து ஃப்ரிட்ஜ். ஸோ ஃப்ரிட்ஜ்லாம் நல்ல அல்டிமேட்டான ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுப்பீங்களா? ஃப்ரிட்ஜ்லாம் சிங்கிள் டோர்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா மார்க்கெட்டில் 16,000 ரேஞ்ச் வரும். ஓகே, நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 12,500 அந்த ரேஞ்ச் வரும். அதே லேட்டஸ்ட் பிராண்ட் நியூ மாடலில் தான் இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துலாம். கைஸ், நெக்ஸ்ட் ஃப்ரிட்ஜ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்கிங்கோட தான் வந்து பார்த்தீங்கன்னா
இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அன்ஓப்பன்டு பீஸ் தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரெஷ் பீஸ். ஸோ சிங்கிள் டோர் ப்ரோ, இது எவ்வளோ ப்ரோ, எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி இது? 205 லிட்டர் கெப்பாசிட்டி. 205 லிட்டர் 4 ஸ்டார் ரேட்டிங். பாரு இயர்க்கே பார்த்தீங்கன்னா 130 யூனிட் தான் கரண்ட் எடுக்கும். ஓகே. இந்த ஷோரூமில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வரும் 18,500 ரேஞ்ச் வரும். 18,500. நம்ம கிட்ட 12,500 அந்த ரேஞ்ச். 12,500 தான். 18க்கும் 12,500க்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6,000 வந்து வேரியேஷன். பிராண்ட் நியூவாக இருக்கு. நீங்கள் பீஸ் பார்த்தே எடுத்துக்கலாம். ஸ்க்ராச்சஸ் டென்ட் எங்கே இருக்குன்னு நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். சீல்டு பேக்கிங்காக தான் வரும். அதே மாதிரி டெலிவரி பண்ணுறப்போ நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணி தான் அனுப்பிங்க சேஃப்டியோட. இது வேர்ல்பூல் மாடல், எல்ஜி இருக்கு, மோஸ்ட்லி கோத்ரேஜ்லாம் இருக்கு. ஸோ நிறைய பிராண்டட் சிலது இருக்கு. ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் தான் வந்து இருக்கும். வேர்ல்பூல் வந்து சூப்பரான ஒரு கம்பெனி தான். அதுவும் நம்மளது வந்து 22 இயர்ஸ் ஆச்சு பண்ணிட்டு இருக்கோம். அப்படியா? 22 இயர்ஸ் ஆச்சா? நம்மளது வந்து வேர்ல்பூல் கூட ராமாபுரம் சொன்னாவே எல்லாருக்குமே தெரியும். ஓகே, எல்லாருக்குமே தெரியும். நம்ம ப்ராடக்ட் வந்து அந்த அளவுக்கு நம்பி எடுத்துருப்பாங்க. இதே ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த கஸ்டமரும் வந்து இப்போ எடுப்பாங்க. ஏன்னா பொருள் நல்லா இருக்கு, ரெக்கமெண்டேஷனாலே நிறைய கஸ்டமர் வருவாங்க. நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 200 லிட்டர்ல இருந்து வரும். 200, 205, 215, 215 லிட்டர் கெப்பாசிட்டி ரேஞ்சஸ் எடுத்துக்கணும் மாடல். ஸோ இதெல்லாம் என்ன மாடல் இது? இது டபுள் டோர் டைப்ல வரும் சார். பீட்டா மேஜிக். இப்போ சிங்கிள் டோர்ல நார்மல் மாடல் பார்த்தீங்கன்னா உள்ள டீஃப்ராஸ்ட் ஆப்ஷன் தனியாக வரும். இதில் நம்ம எல்லாமே டிஸ்பிளேலேயே பண்ணிக்கலாம். ஆமாம், டிஸ்பிளேலேயே நம்ம கூலிங் அட்ஜஸ்டபிள், டீஃப்ராஸ்ட் ஆப்ஷன் எல்லாமே டிஸ்பிளேலேயே வந்துடும். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிராண்ட் நியூ கண்டிஷன் தான் எல்லாமே. ஸோ ப்ரைஸ் வந்து இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ வரும்? இந்த மாடல் மார்க்கெட் ரேட் 19,500 வரும். நம்ம கிட்ட 14,000. அண்ட் இது பாருங்க கைஸ், நிறைய மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கெப்பாசிட்டி வேரியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். கைஸ் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோர் தான் பார்க்க போகிறோம். ஸோ டபுள் டோரில் என்ன ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து இருக்கும்? ஸ்டார்டிங் 19,500 வரும். 19,500. 278 லிட்டர் கெப்பாசிட்டியில் கன்வெர்ட்டபிள் டைப் ஃப்ரீசரை நம்ம ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷோரூமில் எடுக்க பண்ணால் 31,000 ரேஞ்ச் வருது. நம்ம 19,500 கொடுக்குறோம். 10,000 கிட்ட டிஃபரன்ஸ். அப்படியா? வா கைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கன்வெர்ட்டட் டைப்பா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே உள்ளதை வந்து ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜாகவும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷன்ஸ், எல்லாமே வந்து பிராண்ட் நியூ தான். இது வந்து ஆல்ஃபா ஸ்டீல்னு கொடுப்பாங்க சார். ஆல்ஃபா ஸ்டீல் ஒயின் ஐ பிஸ்கஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி வரும். இது ஆல்ஃபா ஸ்டீல் வரும். ஸ்டீல்லேயே 4 வெரைட்டியில் இருக்கு. அதே டைம் இது கிளாஸ் டைப். கிளாஸ் டைப் தான் உடஞ்சிருமா? அது டஃப் அண்ட் கிளாஸ்ல வரும், உடையாது. என்ன தட்டினாலும் உடையாது, எதுவுமே ஆகாது. நல்லா இருக்கும். மாடல் லேட்டஸ்ட் மாடலில் வந்தது இது. கிளாஸ் டைப் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுலாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ வரும்? கிளாஸ் 22,000 வரும். 22,000. மார்க்கெட்டில் 30,000 அந்த ரேஞ்ச் வருது. 22,000, 21 வரையும் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாஷிங் மிஷினில் டாப் லோடு. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ, என்ன சொல்லுங்கள்? இது ஒயிட் மேஜிக் கிளாசிக் 6 kg. 6 kg பார்த்தீங்கன்னா 12 ப்ரோக்ராம் ஆப்ஷனில் வரும். 12 ப்ரோக்ராம் வைஸ் நம்ம ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஹார்ட் வாட்டர் வாஷ், டெலிகேட்டு அந்த மாதிரி. இது பேசிக் மாடல். பேசிக் மாடல்னா ஸ்மார்ட் க்ளோசிங் டோர் வராது, ஆனால் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஊற வச்சு துவச்சி அலசி ட்ரை பண்ணி கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்துரும். நம்ம ப்ரைஸ் எவ்வளோ வரும்? இந்த மாடல் 13,500 வரும். மார்க்கெட்டில் 19,000, 18,500 ரேஞ்ச் வரும். நம்ம 13,000 கொடுத்துருவோம். ஸ்டார்டிங் 13,000. வா கைஸ், ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல 13,500. 5 ஸ்டார் ரேட்டிங் கேட்டீங்க. எல்லாமே 5 ஸ்டார் ரேட்டிங் தான். 3 ஸ்டார் 4 ஸ்டார்லாம் இல்ல. வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் 5 ஸ்டார் ரேட்டிங் தான் கைஸ் வச்சிருக்காங்க. கைஸ் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வோல்டஸ் பிராண்டா ப்ரோ? ஒரு பீஸ் மட்டும் தான் லாட்ல வந்து ஒரு பீஸ் மட்டும். மோஸ்ட்லி வேர்ல்பூல் தான். இது அதே தான் பேசிக் மாடல். பேசிக் 6 kg. 6 kg. இது 6.5 kg. kgs டிஃபரன்ஸ் வரும். இதுலயே 7 kg பிரீமியம் மாடல். 7 kg பிரீமியம்னா 12 ப்ரோக்ராம் ஆப்ஷன் வரும். இது 8 ப்ரோக்ராம் ஆப்ஷன் வர்றது. இது 12 ப்ரோக்ராம்னா உங்களுக்கு வாஷிங் டிஃபரன்ஸ் வரும். இப்போ பெட்ஷீட்டுக்கு தனியாக போடுறாங்க, உள்ளன் தனியாக போடுறாங்க, ஒயிட் கிளாத் தனியாக போடுறாங்க, ஜீன்ஸ் தனியாக போடுறாங்க அப்படின்னா ஒரு ப்ரோக்ராமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிளாத்துக்கு ஏற்ற ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. ப்ரோக்ராமைஸ் நல்லா இருக்கும். இது எலைட் மாடல். எலைட் மாடல்னா ஹார்ட் வாட்டர் வாஷோட வரும். பேசிக் மாடலில் ஹார்ட் வாட்டர் வாஷ் வராது, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இது எலைட் மாடல்னா ஹார்ட் வாட்டர் வாஷ். இந்த ஹார்ட் வாட்டர் வாஷோட வரும். இதுவும் பேசிக்லேயே தான். 7 kg போர்டு வந்து மேலே வரும். சில பேர் வந்து போர்டு கீழே இருந்தால் தண்ணி படும் அப்படின்னு சில பேர் பயப்படுவாங்க. போர்டு மேலே இருந்தால் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்றனால இந்த மாடல் வந்து போர்டு டைப் மேலே வரும். இதுவும் 7 kg தான் எலைட் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14,800 ரேஞ்ச் வரும். இது அல்ட்ரா ஸ்டெயின் வாஷ் அல்ட்ரா மாடல். ஸ்டெயின் வாஷ் அல்ட்ரானா ஸ்மார்ட் க்ளோசிங் டோர் வரும். இந்த மாடல் விட்டா அப்படியே க்ளோஸ் ஆகும். இது வந்து ஸ்மார்ட் க்ளோசிங் டோர் வரும். ஸ்மார்ட் க்ளோசிங் டோர் வித் வந்து ஹாட் வாட்டர் வாஷ். அல்ட்ரா கிளீனா சுடு தண்ணி ஆப்ஷனோட வரும். குழந்தைங்க துணி, பெட்ஷீட்டு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்கன்னா சுடு தண்ணியில் துவைப்பாங்க. அது சுடு தண்ணி ஆப்ஷனோட வந்துடும். நம்ம ஹாட் வாட்டர் மோட் போட்டால் அதே ஹீட் என்ன டெம்பரேச்சர் வேணுமோ ஹீட் பண்ணி அதில் வாஷ் பண்ணி கொடுக்கும். இது 6.5 kg. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் 22, 21 ரேஞ்ச் வரும். நம்ம கிட்ட 15,800 ரேஞ்ச் வரும். 15,800. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் ஃப்ரண்ட் லோட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் லோட்லாம் எவ்வளோ ஸ்டார்டிங் இருக்குது? ஃப்ரண்ட் லோட் ஸ்டார்டிங்னா 19,000 வரும். வோல்டாஸ் பிராண்ட் இருக்குது. ஃப்ரண்ட் லோட பொறுத்தவரை நம்ம கிட்ட மல்டி பிராண்டில் தான் இருக்குது. ஓகே, வோல்டாஸில் இருக்குது, சாம்சங்கில் இருக்குது, வேர்ல்பூலில் இருக்குது, ஐஎஃப்பி அந்த மாதிரி மாடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ வோல்டாஸ்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 19,000 ரேஞ்ச் வரும். டாப் லோடுக்கும் ஃப்ரண்ட் லோடுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா
டாப் லோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலசர டைப் இந்த டாப் ரொட்டேஷன் பண்ணுவோம். இது ஃப்ரண்ட் லோட வந்து அடிச்சு துவைக்கிற ஆப்ஷன். வாஷிங் கிளியரா இருக்குன்றனால தான் ஃப்ரண்ட் லோட எல்லாருமே வந்து சஜஸ்ட் பண்றது வந்து ஃப்ரண்ட் லோட் வாஷிங் கிளியரா இருக்கும். அது ஒரு 60% வாஷ் பண்ணி கொடுக்குது அப்படின்னா இது 90% வாஷ் பண்ணி கொடுக்குது. ஏன்னா அந்த கிளியர்னஸ் வரும் அடிச்சு வைக்கும்போது. அதுக்கேற்ற மாதிரி மோட்டர் ஆர்பிஎம் கொடுத்துருப்பாங்க. ஓகே ஓகே. மோட்டர் ஆர்பிஎம் இதில் ஹெவியாக ஆமாம் ஹெவியாக இருக்கும். இதோட பிரைஸ் எவ்வளோ ப்ரோ? சாம்சங் இது என்ன? சாம்சங் 7 kg ஸ்மார்ட் டைப். இது டாப் ஹை எண்ட் மாடல். இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் 36 அந்த ரேஞ்ச் வருது. ஓகே. நம்ம 27 வரும். 36 27 ரேஞ்ச் வரும். உங்களுக்கு சேம் இந்த மாடல் மட்டும் வேர்ல்ஃபுல் மட்டும் கம்பெனி வாரண்டியோட வரும். இதே வேர்ல்ஃபுல் பொறுத்தவரை நம்ம வாரண்டி 6 months பேக்கப் பண்ணும். மோஸ்ட்லி எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. அதே மாதிரி வேர்ல்ஃபுல்ல எல்லா ஃப்ரண்ட் லோட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ வாட்டர் வாஷ் வரும். இதுலேயும் டாப் லோடு மாதிரி தான் ஒரு டாப் ஹை எண்ட் மாடல் ஆட்டோ வாட்டர் வாஷ் வர மாதிரி ஃப்ரண்ட் லோட்லையும் ஆட்டோ வாட்டர் வாஷ் வரும். வாஷிங் கிளியரா இருக்கும். கேஸ் ஸ்டவ்வும் இருக்கு. 2 பர்னர்ல இருந்து இருக்கு. 2 பர்னர் 3 பர்னர் 4 பர்னர் வரை. 2 பர்னர் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு 2800 ரேஞ்ச் வரும். நம்ம 1500 ல இருந்து ஸ்டார்டிங் வரும். அதுலயுமே நம்ம வந்து கம்மி தானா? அதுவும் கம்மியா தான் வரும். பைட்ட லாட்டா எடுக்கிற நம்ம ரேட் கம்மியா கொடுத்துறோம். 4 பர்னர்ல பட்டர்ஃப்ளை இருக்கு. இந்த மாடல்னா 2800 ரேஞ்ச். 2800 தானா? இது ஷோரூம்ல அதிக ரேட் இல்ல இது? ஆமா 4500 அந்த ரேஞ்ச் கிட்ட வரும். நம்ம 2800 அந்த ரேஞ்ச் ஸ்டார்ட். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவியுமே இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் தான். ஸோ லோக்கல் பிராண்ட்லாம் இல்லை, எல்லாம் பிராண்டட் தான். இன்ஃபினிக்ஸ், சாம்சங், ரியல்மின்னு சொல்லிட்டு பிராண்டட் தான் வந்து வச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து 32 இன்ச்சஸ் நார்மல் பார்த்தீங்கன்னா 8000 ரேஞ்ச் வரும். இதே ஸ்மார்ட்னா 9000 இருந்து பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி அசம்பிள் பண்ணது ரீவொர்க் பண்ணதெல்லாம் வராது. இதெல்லாம் பிராண்ட் நியூ தான். ஷோரூம்ல எப்படி இருப்பீங்களோ எடுப்பீங்களோ அதே தான். இப்போ அசம்பிள் பண்ணது வந்து 1 year வாரண்டியோட கொடுக்குறாங்க. எத்தனை வருஷம் ஓடுன்னு தெரியாது. நம்மகிட்ட அதே கம்பெனி வாரண்டியோட 1 year வாரண்டியோட வந்துடும். எல்லாம் பிராண்டடாகவே வரும். ஓகே ஓகே. 32 இன்ச்சஸ்ல ஸ்டார்டிங் வந்து 8000 நார்மல். அது 40 இன்ச்சஸ் இருக்கா? 40 inches நார்மல் இருக்கு. வெறும் 14800 வரும். 14000 தானா? வெறும் 14800 வரும். சான்சி பிராண்ட் இன்னும் கூட பெட்டரா பண்ணி தரலாம். गाइस இதுல சொல்லிருக்க பிரைஸ்லாம் வந்து பாத்தீனா பிரைஸ் நீங்க வந்து டைரக்ட்டா ஷாப் விசிட் பண்ணி கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். அப்படிதானே ப்ரோ? பண்ணிடலாம். கண்டிப்பா பண்ணிடலாம். गाइस நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரீத்தி ஜோடியா காஸ்மோன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல். ஹை எண்ட் மாடல் இது. இதுல பாத்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே வரும். மாவு கட் பண்ற, மாவு பேசியறதுல இருந்து காய்கறி கட் பண்றதுல இருந்து ஜூஸர்ல இருந்து எல்லா ஆப்ஷனுமே வரும். இது டாப் ஹை எண்ட் மாடல். நீங்க ஷோரூம்ல எடுக்க போனீங்கன்னா இந்த மாடல்லாம் ஒரு 11000 ரேஞ்ச் வரும். ஓகே. நம்மட்ட 11000 ரேஞ்சுக்கு கொடுத்துருக்கோம். சேம் 2 years வாரண்டியோட வந்து. गाइस பாருங்க, பிரீத்தி ஜோடியா காஸ்மோ மாடல் வந்து பாத்தீங்கன்னா ஷோரூமுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பாத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜூஸர் புரிஞ்சிக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. மாவு பெனஞ்சிக்கிறது, மாவுக்கு இது காய்கறி கட் பண்றது எல்லாமே இருக்கு. ஜூஸரா? இதுதான் ஜூஸர். இது வந்து காய்கறி கட் பண்றது. சூப்பராக இருக்குது கைஸ். இதோட ப்ரைஸிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கம்மியான ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸ்டாக்லாம் ரெடி, எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக அந்த மாடல் வந்து நிறையா ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கைஸ் நம்ம இந்த கணபதி என்டர்பிரைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளையன்ஸ் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கட்டல் வந்து எவ்வளோ ப்ரைஸ் போகும்? இந்த மாடல் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் 5 அறைகள் 3 பேர் படுக்கிறது. ஓகே. ஸ்டார்டிங் கட்டில் காட் ரேட் பார்த்தீங்கன்னா 9500 தான் வரும். 9500 குயின் சைஸ். குயின் சைஸ். இது என்ன வுட் வரும்? இது அசாம் பூவரசு மரம்ல இருக்கு. அசாம் படாக் ரெண்டு மரம் இருக்கு. ஓகே ஓகே. பூவரசு மரமும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் எடுத்து வந்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்ட்லாம் காலோட திக்னஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான கனமாக இருக்கும். ஸோ பூவரசு மரம் இது பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து குயின் சைஸே வந்து பார்த்தீங்கன்னா 9000 தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அண்ட் வித் மேட்ரஸ் வந்து மேட்ரஸ் தனியாக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். நார்மல் ஃபோம்ல இருக்கு. ஃபோம்னா 5000 வரும். ஓகே. இது ஸ்ப்ரிங்னா 8000 கொடுக்கும். 8000. இது 8000 தானா? 1 year வாரண்டியோட வரும். 8000 தான். गाइस இது எத்தனை இன்ச் ப்ரோ? இது 8 inchesல வரும். 8 inches பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வெறும் 9000 தான். 8000 ஆமா. வாவ் வாவ் வாவ். சோ அடுத்து அசாம் படாக்ல இருக்கு. அசாம் படாக்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 12,500 அந்த ரேஞ்ச் வரும் ஸ்டார்டிங். அசாம் படாக்ல गाइस இது வந்து குயின் சைஸ். அசாம் படாக்ல வந்து பாத்தீங்கன்னா 12500 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டில் வந்து கிடைக்கும். एक மேட்ரஸ் கலருக்கு ஏத்த மாதிரி இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு. ஓகே. செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓ இது ஒரு கலரு. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒயிட் கலருக்கு மெரூன்ல கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாவுமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ சோஃபா? 5 seater சோஃபா இருக்குது. ஸ்டார்டிங் பேசிக் மாடல்னா அந்த பக்கம் இருக்குது. அந்த மாடலில் ஒரு 12000 ரேஞ்ச் வரும். இது 5 inches லெக்கில் வரும். லெக்கோட சைஸா? இன்ச்சஸ் வந்து 5 inchesல வரும். உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். உங்களுக்கு 3 inches 2 inchesலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12000 11,000 சொல்லுவாங்க. நம்ம கிட்ட 5 inches லெக்கே 13000 கொடுக்குறோம். இது வந்து 5 seater உடன் சோஃபா வந்து 13000 தானா? அவ்வளோதான் வரும். வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாலே வந்து இது என்ன சைஸ்?
இது 3 இன்ச்சஸ்ல 3 இன்ச்சஸ்ல வரும். பெஸ்ட் பிரைஸ்னா ஒரு 11000 ரேஞ்சிலே ஒரு 5 சீட்டர் சேர்த்து 11000 வரையும் பண்ணிக்கலாம். 11000 வரையும் பண்ணிக்கலாம். गाइस பாருங்க ஒரு வுடன் சோஃபா நல்லா ராயல் லுக்கா இருக்கும். 11000 க்கு இருக்குது ராயல் லுக்கா இருக்கும். குவாலிட்டியை பார்த்து எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு அவுட்டோர்ல போறதுக்குலாம் நல்லா இருக்கும். அவுட்டோர்ல போட்டுக்கலாம் சூப்பரா இருக்கும். गाइस இங்க பாருங்க வுடன் சோஃபா 5 சீட்டர் உங்களுக்கு வந்து 11000 கே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அண்ட் வேற லெவல்ல இருக்கு. அண்ட் டிசைன் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. யூனிக்கா இருக்கு இந்த டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா. அண்ட் ஸ்டாக்லாம் நம்மகிட்ட எப்பவுமே இருக்கும்ல? எப்பவுமே இருக்கும். அவைலபிளா இருக்கும். எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் பீரோஸ் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸ்டீல் பீரோஸ் வித் மிரரோட வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு ப்ரோ வருது? கேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி வரும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 8500 இருந்தே இருக்கு. 8000 இந்த மாடல்ல 8500 வரும். இது 11 to 10000 ரேஞ்ச் வரும். இது இந்த மாடல் ட்ரிபிள் டோர் இருக்கு. நீங்க ட்ரிபிள் டோர் வரையும் இருக்கு. ட்ரிபிள் டோர் வரையும் இருக்கு. நீங்க வெளியே போய் எடுக்க போனீங்கன்னா ஒரு 19000 20000 சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வெறும் 14500 ரூபாய்க்கு வரும். 14500 5000 டிஃபரன்ஸ்லயே கிடைக்கும். ட்ரிபிள் டோர் உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணா ஒரு 3000 4000 தான் இது வரும். உங்களுக்கு டிஃபரன்ஸ் வரும். அதே மாதிரி ப்ராடக்ட் நல்லா இருக்கும். எல்லாமே பிராண்ட் நியூ ரீவொர்க் பண்ணது யூஸ்டு ப்ராடக்ட் டேமேஜ் ஆனது அந்த மாதிரி எதுவுமே வராது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக குவாலிட்டியாகவே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லாம் வச்சுக்கலாம். ஸோ பாய்ஸ்க்கு இந்த ஒரு சின்ன பிளேஸை கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அண்ட் இதிலே நிறைய கலர்ஸ் வெரைட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், ப்ளூ கலர், க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீனு. கைஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம ஏர் கூலர் வந்து பார்க்க போகிறோம். ஏர் கூலருமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ்லாம் இதில் என்ன? ஸ்டார்டிங் பஜாஜ்லாம் பார்த்தீங்கன்னா வித் கம்பெனி வாரண்டியோட வரும். ஃப்ளிப்கார்ட் அமேசான் ரேட்டு நீங்கள் ஷோரூமில் எடுக்க போனாலும் ஒரு 6000 ரேஞ்ச் வரும். நம்மகிட்ட 4500 வரும். 4500 தான் ஸ்டார்டிங் 4500 இருக்குது. 4500 சைஸ்க்கு வேரியேஷனுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரென்ஸ் வரும். ப்ராடக்ட் நிறைய இருக்குது. ப்ராடக்ட் ஓகே. இதெல்லாம் என்ன மாடல் ப்ரோ? இது வந்து இன்வேர் பஜாஜில் இருக்குது, ஓரியன்ட் இருக்குது, இன்வேர் இருக்குது, சிம்போனி இருக்குது. சிம்போனி இதில் சிம்போனியில் ஸ்மார்ட்டா அது ஸ்மார்ட் ரிமோட் கண்ட்ரோல் வரும். நம்ம எதுவாக இருந்தாலும் ரிமோட்லேயே கண்ட்ரோல் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வெறும் 6000 தான் வரும். 6000 தான் வித் ஸ்மார்ட்டே 6000 ரேட்டு. ஸோ கைஸ் அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்மில்லுமே அவைலபிளாக இருக்குது. சைக்கிள் இருக்குது. இது வந்து பேட்டரி போடணுமா? பேட்டரி கிடையாது, நார்மல் மேனுவலாக யூஸ் பண்ணலாம். மேனுவல் தான். நம்ம வாக்கிங் போக முடியல, வெளியே வாக்கிங் போக முடியல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ வரும்? இல்லை 4000 ரேஞ்ச். 4000 அவ்வளோதான். கைஸ் பாருங்க. ஸோ சைக்கிளிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வெளில போக முடியல, வீட்லேயே வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். ஜஸ்ட் 4000 தான் உங்களுக்கு. த்ரெட்மில்லையும் இருக்குது. த்ரெட்மில்ல வந்து மேனுவலாக இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. மேனுவலாக நம்ம கரண்ட் யூஸ் பண்ண தேவையில்ல, எதுவுமே தேவையில்லை. நம்ம வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறது. இது எதுக்கு? சும்மா அப்படியே நம்ம லெக் எக்ஸசைஸ். ஸோ இதில் நின்றுட்டு இப்படி டைட் பண்ணிக்கிறது. கைஸ் இங்கே பாருங்கள், மேனுவல் டைப். நம்ம கரண்ட் கெப்பாசிட்டி கரண்ட் ஆகும் அப்படின்ட்டு கவலைப்படுறாங்கன்னா இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு கரண்ட் பிரச்சனையே கிடையாது. மேனுவல் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஓட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரன் பண்ணி. ஸோ எனக்குலாம் இது வந்து ரொம்ப மஸ்ட் கைஸ். வெயிட் ஏறி போச்சு. ஸோ நான்லாம் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணணும். அண்ட் இதிலே 2 இது வந்து லெக்குக்கு போடுற மாதிரி இருக்குது, நம்ம வாக்கிங்க்கும் இருக்குது. இது நம்ம வந்து புஷ் பண்ணுற டைப் அது. கைஸ் இங்கே பாருங்க, நம்மளாவே புஷ் பண்ணி ஓடிக்கணும். ஆனால் ஸ்லிப் ஆகாமல் கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்னா ஸ்டார்டிங்கே ஒரு 10000 ரேஞ்சில். 10000 இது நம்ம கரண்ட்ல போட்டு என்ன ப்ரோக்ராம் வேணுமோ நம்ம வச்சிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடு வரும். அண்ட் அது மட்டும் இல்லை, ஸோ உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்து அடல்ட் வரையும் சைக்கிளுமே அவைலபிளாக இருக்கும். சைக்கிள் எல்லாம் பிராண்டட் சைக்கிளா ப்ரோ? ஆமாம் ஜி. யூனிக்ராஸ் நெட்டில் போட்டாலும் எடுக்கலாம். யூனிக்ராஸு, அர்பன் டெரெயின், ஹெர்குலஸ், ஹீரோ எல்லாமே எல்லாமே இருக்குது. எல்லாமே எவ்வளோ ப்ரைஸ் எப்படி இருக்கும்? இப்போ கியர் சைக்கிளும் இருக்குது, நார்மலாக இருக்குது. நார்மல் சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 5800 அந்த ரேஞ்சு ஸ்டார்டிங் வரும். கியர் சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ஸ்டார்டிங். 8000 ஸ்டார்டிங். இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்ளையன்ஸ் மட்டும் இல்லாமல் சைக்கிளுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான ப்ரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ப்ரைஸ்லாம் எவ்வளோ ப்ரோ? ஸ்டார்டிங்னா இந்த மாடல் 8500 வரும். 8500. ஆமாம். கியர் 21 கியர் ஆப்ஷன் வரும். டபுள் சஸ்பென்ஷனில் வரும். டபுள் சஸ்பென்ஷனோட வர்றது. சிங்கிள் பின்னாடி டபுள் சஸ்பென்ஷனோட வரும். மார்க்கெட்டில் ஃப்ளிப்கார்ட் ரேட்டு 11000 வரும். நம்மகிட்ட 8500. நார்மல் கியர் இல்லாமல் கியர்லெஸ்ல அந்த பக்கம் கியர் சைக்கிள்ல ஹெர்குலஸ்ல இருக்கு. இது 27.5 இன்ச்சஸ். 11000 ரேஞ்ச் வரும். இதே HRX-னா 12000 ரேஞ்சில் வரும். HRX வந்து நம்ம கலர் வைஸ் இருக்கு. எல்லோ இருக்கு, பிளாக் இருக்கு, ரெட் இருக்கு. நம்ம கலருக்கு எதுவும் எடுத்துக்கலாம். அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் கியர்னு மட்டும் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் வரும்? நான் கியர்னா ஸ்டார்டிங் 6000 இருக்குது. 6000 பவர் பிரேக் சிஸ்டமில் வரும். இதில் டபுள் டிஸ்க் பிரேக்லேயும் இருக்குது. டபுள் சஸ்பென்ஷன் வித் டபுள் டிஸ்கோட இருக்குது. டபுள் டிஸ்கோட்னா ஒரு 7000 ரேஞ்ச் வரும். 1000 rupees தான் டிஃப்ரென்ஸ் வரும். உங்களுக்கு அலாய் வீலில் வரும். இது வந்து நார்மல் வீலில் வரும். இது 26 இன்ச்சஸ் எல்லாமே. 29 இன்ச்சஸும் இருக்குது மேலே காமிச்சனில். அதே 29 இன்ச்சஸும் இருக்குது. 29 8000 கொடுக்கலாம். 8000. இது லேடிஸ் சைக்கிள் இருக்குது 6000. 6000 வரும். லேடிஸ் சைக்கிள் எல்லாமே 6000 தான் வரும். பார்த்தீங்கன்னா 6 சீட்டர் டைனிங் டேபிள். இது
வித் சேரோட வரும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 20,000 வருது, 50% ஆஃபரில் 10,000 கொடுக்குறோம். வித் கீழே ஸ்டோரேஜ் வரும், 6 பேர் தாராளமாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி நல்லா ஸ்டோரேஜோடு வரும். டஃபன் கிளாஸில் வரும். கிளாஸில் இருக்குது உடையும் நம்ம பயப்பட தேவையில்லை. டஃபன் கிளாஸில் வரும், என்ன ஆனாலும் உடையாது. உங்களுக்கு எது வந்தாலும் சேஃப்டியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாடலை பொறுத்தவரைக்கும். ஓகே வீடியோ வந்து பார்த்துப்பீங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஹோம் அப்ளையன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 30% நியர் 30% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியான ப்ரைஸில் கம்பேரிட்டிவ்லி அதர் ஷோரூமோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் ஹோம் அப்ளையன்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபர்னிச்சர், சோஃபாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அண்ட் சைக்கிளுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்கும். ஸோ நிறையா விஷயம் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து கிடைக்கும் கம்மியான ப்ரைஸில். எங்கே நீங்கள் போய் கம்பேர் பண்ணிங்கனாலும் கம்பேர் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸாக வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச் டு வாட்சிங் திஸ் வீடியோ. டாடா பை பை, see you guys.